ஹலோ நண்பா, வெல்கம் டு ஐஷுஆர்ஜே பெட்கா நெட்வொர்க் யூடியூப் சேனல். இன்றைக்கி வீடியோவில் நம்ம சஸ்கி டாக் ப்ரீடோடைய இன்ஃபர்மேஷன்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சஸ்கி டாக் ப்ரீட் இந்த வகை நாய் பார்த்திங்கன்னா ஒரு மிக்ஸ்டு ப்ரீட், பியோர் ப்ரீட் கிடையாது. இது சஸ்கி டாக் ப்ரீட் பார்த்திங்கன்னா சௌ டாக் ப்ரீடுக்கும் ஹஸ்கி டாக் ப்ரீடுக்கும் பிறந்தது தான் இந்த சஸ்கி டாக். இந்த டாக் ப்ரீடோடைய பேரண்ட்ஸ் வந்துட்டு ரொம்பவே பிரபலமான இனங்கள் தான். சௌவும் சரி ஹஸ்கியும் சரி, ரெண்டு டாக் ப்ரீடுமே ஒரு பெஸ்ட்டான குவாலிட்டி டாக் ப்ரீட்ஸ் தான். ஸோ இந்த ரெண்டு நாய் இனங்கள் கிட்ட இருக்கக்கூடிய சில கேரக்டர்ஸும் சில பிஹேவியர்ஸும் இந்த சஸ்கி கிட்டையும் இருக்கும். இதோடைய பேரண்ட்ஸ் ஹை குவாலிட்டி டாக் ப்ரீட்ஸ்னால இந்த சஸ்கியும் பார்த்திங்கன்னா ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு டாக் ப்ரீட் தான். இந்த சஸ்கிக்கு வித்தியாசமான ஒரு சில நிக் நேம்ஸ் இருக்குது. சௌஸ்கி, ஹஸ்கி சௌஸ்கி இப்படின்னு வித்தியாசமான சில நிக் நேம்ஸ் இருக்குது. இந்த டாக் ப்ரீடுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே புத்திசாலியான ஒரு நாயினம் தான். அது மட்டும் இல்லாமல் இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஃப்ளஃபியாக, கொஞ்சம் குண்டா, அழகாக, கொழுன்னு இருக்கும். நாய்கள்னு எடுத்துக்கிட்டால் எல்லா நாய்களுமே ரொம்பவே அழகு தான். ஆனால் நம்ம பொறுத்த வரைக்கும் நம்ம வந்துட்டு குவாலிட்டியும் கேரக்டர் அண்ட் பிஹேவியரும் தான் பார்ப்போம். ஸோ அதில் பார்க்கும் பொழுது சஸ்கி நீங்கள் தாராளமாக வாங்கி வளர்த்தலாம். ஃபேமிலிக்கு ரொம்பவே செட் ஆகிற ஒரு டாக் ப்ரீடு தான். ஆனால் சஸ்கிக்கு பார்த்திங்கன்னா சில்லுன்னு இருக்கிற இடங்கள் தான் ஒத்து போகும். சூடாக இருந்தீங்கன்னா செட் ஆகாது. சொல்லப்போனால் ஹஸ்கி டாக் ப்ரீடு எப்படி, அதுக்கு பார்த்திங்கன்னா ஜில்லாக இருக்கக்கூடிய இடங்கள் தான் சூட் ஆகும். அதுவே ரொம்ப ஹாட்டாக இருக்கக்கூடிய இடங்கள்னால் அதுக்கு ஒத்து போகாது. அதே மாதிரி தான் சஸ்கிக்கும். குடும்பங்கள் கிட்ட ரொம்பவே அன்பாக பழகக்கூடிய ஒரு நாய் வகை தான். குழந்தைகள் கிட்டையும் ரொம்பவே பாசமாக தான் பழகும். ரொம்பவே பார்த்திங்கன்னா குழந்தைகளை பாதுகாப்பாக வச்சுருக்கும். மற்ற நாய் இனங்கள் கிட்ட 50% மட்டும் தான் நட்பாக பழகக்கூடியது. அதே மாதிரி 100% கம்பேர் பண்ணும் பொழுது 50% மட்டும்தான் சொல்ல முடியும். சில டைம் பார்த்திங்கன்னா மற்ற நாய் இனங்கள் கூட அவ்வளோவா ஒத்தே போகாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தெரியாதவங்க கிட்ட அவ்வளோ சீக்கிரமாகவும் பழகாது. சில நாய் இனங்கள் பார்த்திங்கன்னா தெரியாதவங்க கிட்ட சீக்கிரமாக போய் நட்பாக பழக ஆரம்பிச்சிடும். ஆனால் இந்த டாக் ப்ரீட் அப்படி கிடையாது. ஒரு 50% தான் நம்மளால சொல்ல முடியும், 100%ன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி சஸ்கிக்கு பார்த்திங்கன்னா அப்பார்ட்மெண்ட் மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள் வந்துட்டு செட் ஆகாது. கொஞ்சம் இடங்கள் பார்த்திங்கன்னா அதிகமாக தேவைப்படும். இல்லைன்னா அந்த சஸ்கி பார்த்திங்கன்னா கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணும். சஸ்கி நல்லா விளையாட்டுத்தனமாக தான் இருக்கும். நல்லா ஜாலியாக விளையாடும். இந்த டாக் ப்ரீடை ட்ரைன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் நல்லா ட்ரைன் ஆகிடுச்சுன்னா சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணும். அதே மாதிரி இந்த நாய் இனத்திற்கு டெய்லியும் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எக்ஸசைஸ் பண்ண வைக்கணும். எந்த மாதிரி எக்ஸசைஸ்னால் இந்த ஜாகிங் பண்ணுறது, வாக்கிங் கூட்டிகிட்டு போகிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன எக்ஸசைஸ் கண்டிப்பாக இந்த டாகிக்கு தேவைப்படும். அடுத்தது பார்த்திங்கன்னா எனர்ஜி லெவலில் 90% இந்த சஸ்கி ரொம்பவே நல்ல எனர்ஜெட்டிக்காக தான் இருக்கும். ஒரு சில நாய் இனங்கள்னு எடுத்துக்கிட்டால் ரொம்பவே கம்மியான ஸ்டாமினா தான் இருக்கும், கம்மியான எனர்ஜி தான் இருக்கும். சீக்கிரமாக பார்த்திங்கன்னா டயர்ட் ஆகிடும். ஆனால் அந்த நாய் இனங்களோட சஸ்கியை கம்பேர் பண்ணும் பொழுது 90% சஸ்கி டாக் ப்ரீட் பார்த்திங்கன்னா நல்லா எனர்ஜியாகவும் நல்ல ஒரு ஸ்டாமினாவோடு இருக்கக்கூடிய ஒரு டாக் ப்ரீட். இதோடைய ஹைட் பார்த்திங்கன்னா 18 இருந்து 23 இன்ச்சஸ் வரையும் இருக்கும். வெயிட் வந்துட்டு 40 இருந்து 65 பவுண்ட்ஸ் வரையும் இருக்கும். இந்த சஸ்கினால் எவ்வளோ வருஷம் வரையும் உயிர் வாழ முடியும்னு பார்த்திங்கன்னா 10 இருந்து 13 வருஷங்கள் வரையும் உயிர் வாழ முடியும். சஸ்கி பார்க்கும் பொழுது சௌ டாகும் ஹஸ்கி டாகையும் ரெண்டையும் அப்படியே கலந்த மாதிரி இருக்கும். அந்த தோற்றத்தில் தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. பட் பார்க்க அவ்வளோ அழகாக தான் இருக்கும். இந்த டாக் ப்ரீட் பார்த்திங்கன்னா பிளாக் கலர், ப்ரௌன் கலர், க்ரீம், ரெட், ஒயிட் கலர் இதிலெல்லாம் அவைலபிளாக இருக்குது.
மற்ற நாய் இனங்கள் கிட்ட அவ்வளோ சீக்கிரமாக பார்த்திங்கன்னா பழகாது. அதாவது நாய் இனங்கள்னால் 50% சொல்லலாம். அதுவே மற்ற மிருகங்கள் அப்படின்னா அவ்வளோ சீக்கிரமாக வந்துட்டு பழகாது. சஸ்கி வந்துட்டு ஒரு நல்ல கார்டியன் டாக் மற்றும் அல்லாமல் ஒரு சூப்பராக வேட்டையாடுமா. நீங்கள் இந்த நாய் இனத்திற்கு வேட்டையாடுறதுக்கு நல்லா ட்ரைனிங் கொடுத்தீங்கன்னா வேறு லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இந்த டாக் பிரீட் நீங்கள் வளர்த்தணும்னு நினச்சிங்கன்னா அடிக்கடி நீங்கள் வெட்னரி டாக்டர்கிட்ட அப்பப்போ கூட்டிகிட்டு போய் செக் பண்ணிகிட்டே ஆகணும். பிகாஸ் ஏன்னு பார்த்தீங்கன்னா எல்லா நாய்களுக்கும் ஏற்படக்கூடிய சில நோய்கள் தான் இந்த நாய்களுக்கும் ஏற்படும். ஆனால் இது மிக்ஸ்டு பீட் அப்படிங்கிறதுனால அவ்வளோ சீக்கிரமாக நம்ம சொல்ல முடியாது. ஸோ திடீர்னு பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஹெல்த் இஷ்யூஸால் பாதிக்கப்படும். ஸோ சவ் டாக் ப்ரீடு கிட்ட ஒரு மாதிரியான ஹெல்த் ப்ராப்ளம் இருக்கும். அதுவே பார்த்திங்கன்னா அஸ்கி டாக் ப்ரீட் கிட்ட ஒரு மாதிரியான ஹெல்த் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அப்போ சஸ்கி பார்த்திங்கன்னா அதோடைய பேரண்ட்ஸ் கிட்ட என்னென்ன ஹெல்த் ப்ராப்ளம் இருக்கோ அதே தான் பார்த்திங்கன்னா இந்த சஸ்கிக்கும் வந்துட்டு பாதிக்கப்படும். பட் இந்த மிக்ஸ்டு ப்ரீடு அப்படிங்கும் பொழுது நம்ப முடியாது. ஸோ அதனால தான் அப்பப்போ வந்துட்டு டாக்டர்கிட்ட செக் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தோம்னா நம்ம சஸ்கி டாக் ப்ரீடோடைய இன்ஃபர்மேஷன்ஸும் ஒரு சில ஃபேக்ட்ஸும் தான் பார்த்துருந்தோம். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.